எவ்ரிவன், நீங்க பார்த்துருக்குது நம்ம வீடியோ சேனல் BroTalk ஹாலிவுட். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டாப் 5 சவுண்ட் எஃபெக்ட் மூவிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சொல்ல போற 5 மூவிஸ்லயுமே நீங்க சவுண்ட் எஃபெக்ட் கோசரமே நம்பி பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட்டை வேற லெவல்ல பண்ணிருப்பாங்க. அதே சமயம் தமிழ் டப்ல இருக்கு. எப்பயும் போல மூவிஸ் லிங்க் நம்ம டெலிகிராம் சேனல்ல கொடுத்துருக்கோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அந்த வீடியோ கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல வர பெல் ஐகான் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்ல உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் வரும். பிளஸ் நம்ம சோஷியல் மீடியா அக்கவுண்ட்ஸ் லைக் Facebook, Instagram, Telegram சேனல்ல ஜாயினுங்க. என்ன நம்ம அதுக்குள்ள மூவி பிட்ஸ்லாம் பண்ணிட்டு தான் இருப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம டைரக்டா வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம லிஸ்ட்ல 5th பிளேஸ்ல இருக்கு ட்ரான். 2010ல வந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷனான மூவி வித் IMDb 6.8 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மூவியோட சவுண்ட் எஃபெக்ட்டும் சரி விஷுவல் எஃபெக்ட்டும் சரி வேற லெவல்ல பண்ணிருப்பாங்க. சரி, இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவோட அப்பா ஒரு கேம் கம்பெனி வச்சிருக்காரு. அதே சமயம் ஒரு புதுசா ஒரு கேமிங் கண்டுபிடிக்கிறாரு. அந்த கேம்குள்ளேயே போற மாதிரியும் பண்ணிருப்பாரு. அதனால அப்பப்பக்கு அந்த கேம்குள்ள போயிட்டு வருவாரு. ஆனா ஒரு தடவை கேம்குள்ளேயே மாட்டிக்கிறாரு. இதுக்கப்புறமே நம்ம ஹீரோ அந்த கேம்குள்ள போய் அவங்க அப்பாவை காப்பாத்தினாரா இல்லையா, அந்த கேம்குள்ள அவங்க அப்பா எதுக்கு மாட்டிக்கிட்டாரு, இதுக்கப்புறமே படத்துல என்னென்ன நடக்குதுங்கிறது இந்த மூவியோட ஸ்டோரி. ஸோ கண்டிப்பா சொல்றேன், நல்ல ஒரு சூப்பரான சவுண்ட் எஃபெக்ட் உள்ள மூவி. நம்ம லிஸ்ட்ல 4th பிளேஸ்ல இருக்கு காட்ஸில்லா கிங் ஆஃப் த மான்ஸ்டர்ஸ். 2019ல வந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷனான மூவி வித் IMDb 6 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து ரொம்ப காலத்து பழைய மான்ஸ்டர்ஸ் உருவாக்க ட்ரை பண்றாங்க. அதே சமயம் அந்த மான்ஸ்டர்ஸும் சிட்டி அழிச்சிட்டு வருது. அந்த மான்ஸ்டர்ஸ் அழிக்கிறதுக்கோசம் நம்ம காட்ஸில்லாவை திரும்பியும் கூப்பிடுறாங்க. இதுக்கப்புறமே நம்ம காட்ஸில்லா அந்த மான்ஸ்டர் கூட எல்லாம் சண்டை போட்டு எப்படி மக்களை காப்பாத்துங்கிறத இந்த மூவியோட ஸ்டோரி. மெயினா இந்த படத்தோட சவுண்ட் எஃபெக்ட் விஷுவல் எஃபெக்ட்டும் சரி வேற லெவல்ல பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். பிளஸ் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் சவுண்ட் எல்லாம் நீங்க ஹெட்செட் போட்டு பார்த்தாலும் சரி அப்படியே பார்த்தாலும் சரி செம்ம எஃபெக்டா இருக்கும். ஸோ அதனால இந்த மூவியை மிஸ் பண்ணாம பாருங்கன்னு தான் சொல்லுவேன். நம்ம லிஸ்ட்ல 3rd பிளேஸ்ல இருக்கு ஜான் விக். 2014ல வந்த ஆக்ஷன் த்ரில்லரான மூவி வித் IMDb 7.6 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜான் விக்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மூவியோட ஆக்ஷன் சீன்ஸ் தான் வேற லெவல்ல பண்ணிருப்பாங்க. பிளஸ் நம்ம கியானோ ரிவ்ஸோட ஆக்டிங் ஒரு காரணம்னே சொல்லலாம். சரி, இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கியானோ ரிவ்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அசாசினா இருப்பாரு. அதாவது அவர் யாராலையுமே தோக்கடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளு. ஆனா அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரோட ஒய்ஃப் ஒரு டாக பிரசன்ட் பண்ணிருப்பாங்க. அந்த டாக ஒருத்தன் கொண்டுட்டு அவரோட காரையும் தூக்கிட்டு போயிடுவான். ஆனா அந்த பையன் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய டானோட பையனா இருப்பான். அவனுக்கு பல பாதுகாப்புகள் இருக்கும். இதுக்கப்புறமே நம்ம ஹீரோ அவன் எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க இந்த மூவியோட ஸ்டோரி. மெயினா இந்த படத்துல வர ஆக்ஷன் சீன்ஸ் அப்ப வர சவுண்ட் எஃபெக்ட் தான் நீங்க ஹெட்செட் போட்டு பாத்தீங்கன்னா செம்ம ஃபீலா இருக்கும். சோ கண்டிப்பா இந்த மூவி நீங்க பாருங்க. நம்ம லிஸ்ட்ல 2nd பிளேஸ்ல இருக்கு ஜுராசிக் பார்க். 1993ல வந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் அட்வென்ச்சரான மூவி வித் IMDb 7.8 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. மியூசியத்துல எலும்பு கூட பார்த்த டைனோசரை ரியல் டைனோசர் ஸ்கிரீன்ல காட்டின மூவினே சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த டெக்னாலஜியை வச்சு டைனோசர் கத்துற சவுண்ட் எஃபெக்டும் சரி அது நடக்கிற சவுண்டையும் சரி அவ்வளோ அக்யூரேட்டா காட்டியிருக்காங்க. சரி, இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜுராசிக் பார்க்னு ஒருத்தர் கிரியேட் பண்றாரு. பழங்காலத்துல இந்த டைனோசர்ஸ் அவர் திரும்பி ரீக்ரியேட் பண்றாரு. அதே சமயம் இந்த ஜுராசிக் பார்க்க சுத்தி பார்க்கறதுக்கோசரம் அவருக்கு தெரிஞ்சவங்களும் அவரோட ஃபேமிலி சேர்ந்தவங்களும் பார்க்கறதுக்கு வராங்க. அதே சமயம் இந்த ஜுராசிக் பார்க்ல அவங்க மாட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறமே படத்துல என்னென்ன அட்வென்ச்சர்ஸ் நடக்குதுங்கிறது இந்த மூவியோட ஸ்டோரி. டெஃபினட்டா சொல்றேன், இந்த மூவி நீங்க நம்பி பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்ல 1st பிளேஸ்ல இருக்குது மேட்ரிக்ஸ். 1999ல வந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷனான மூவி வித் IMDb 8.7 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மூவிலையும் பாத்தீங்கன்னா நம்ம கியானோ ரிவ்ஸ் தான் ஹீரோ ப்ளே பண்ணிருக்காரு. சரி, மூவியோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, 21ஆம் நூற்றாண்டுல சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ரொம்பவுமே டெக்னாலஜியான AI ரோபோட்டை உருவாக்குறாங்க. அந்த ரோபோட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே டெக்னாலஜியா இருக்கிறதுனால ஹியூமன்ஸ் அடிமைப்படுத்த பாக்குது. இதுக்கப்புறமே அந்த ரோபோட்ஸ் வந்து எப்படி உலகத்தை காப்பாத்துறாங்க இந்த மூவியோட ஸ்டோரி. இதா இருந்தாலும் படத்துல போட்டிருக்க சவுண்ட் எஃபெக்டும் சரி அதோட விஷுவல் எஃபெக்டும் சரி சான்ஸே இல்ல, வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த மூவி நீங்க பாருங்க, அப்பதான் அதோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னும் எந்த மாதிரி கேட்டகரிஸ் வீடியோஸ் போலாங்கறத கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல சொன்னதுல உங்க ஃபேவரட் என்னங்கறத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இதே மாதிரியான டிஃபரண்ட் கேட்டகரிஸான வீடியோஸ்லாம் போட்டுட்டே தான் இருப்போம். அதனால நீங்க மிஸ் பண்ணாத நினைச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை வந்து பார்க்கறேன்.